நம்ம கள்ளிக்குளத்தில் ஃப்ரெஷ்ஷான டேரி ப்ராடக்ட்ஸ் கிடைக்கணும் உங்களில் எத்தனை பேருக்குங்க தெரியும்? ஆமாங்க, நம்ம குறிஞ்சி பால் பண்ணையில் தாங்க. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நாங்களே சுத்தமான முறையில் தயாரித்த ஃப்ரெஷ்ஷான நெய், அதுவும் உங்கள் கண்ணு முன்னாடியே நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு பாட்டிலில் ஃபில் பண்ணி தருவோம். இது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட அடிக்கிற வெயிலுக்கு இதமாக ஃப்ரெஷ்ஷான மோர், தயிர், பன்னீர் இது எல்லாமே எங்ககிட்ட கிடைக்கும். நம்ம பால் பண்ணை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலாஜி ஸ்டோருக்கு வர வழியில் தாங்க இருக்குது. மறக்காமல் கள்ளிக்குளம் மக்கள் எல்லாருமே ஒரு டைம் நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும். அருமையா இருக்குங்க.